මේ ජනපතිවරණය ඉතාමත් වැදගත්. මේ ජනාධිපතිවරයාගෙන් අපි ඉල්ලනවා නැවතත් අපිව ග්‍රාමීය ප්‍රජාවක් හැටියට ගමක් හැටියට අපි අනන්‍යතාවය ලබා දෙන්න. මේ කර්මාන්තයේදී සිටින කුඩා දේවතු හිමියන්සේ අපිවත් පිළිගන්න. අපි කම්කරුවෝ නෙවෙයි, අපි තේ නිෂ්පාදිකයෝ. නිෂ්පාදනය කරන ජනතාව කෙනෙක් පිළිගන්න. මලයගම් 215 කරගන්නේ ගිය වසරේ අපි තලෙමන්නාරමට ඇවිල්ලා 28 වෙනිදා තලෙමන්නාරමේදී අපි පාගමනක් ආරම්භ කළා. එහෙනම් තලෙමන්නාරමේ වෙරළ ප්‍රදේශයේ අනාති වෙන ස්මාරකයේ අසල සිට අපි පාගමනක් ආරම්භ කළා මාතල දක්වා. ඒ පාගමන යද්දී අපි ඉල්ලීම් 11ක් විතර අපි ඉදිරිපත් කරමින් තමයි මේ පාගමන ගියේ. ඒතර මේ පාගමන ගිල්ලා මේ වෙනකොට අපි ඉල්ලීම් ගණනාවක් යම්තා දුරට දිනාගෙන තිබුණා. ගිය අවුරුද්දේ අපි ජූලි 28 වෙනිදා තමයි තලෙමන්නාරම පාගමන ආරම්භ කළේ. ඒතර මේ අවුරුද්දේ ජූලි 28 වෙනිදා වෙන වසරක් ගත වුණා. ඒ වසර නිමිතිකට වෙන අද දවසේ අපි සීපත් කිරීම සඳහා අද දවසේ අපි තලෙමන්නාරමට ඇවිල්ලා තලෙමන්නාරමේදී දිව්‍ය පූජාවක් පැවැත්වුවා. අපි වෙනුවෙන් අපේ මේ ඉල්ලීම් වෙනුවෙන් විශේෂ මෙහෙයක් හැටියට ඊට පසු අපි තලෙමන්නාරමේ වෙරළ ප්‍රදේශයේ තියෙන ඒ ස්මාරකය ළඟට ගිහිල්ලා අපේ මුතුන් මිත්තන් ඒ ගමනේ ඉදදී මිය ගිය අයව සිහිපත් කරමින් ඉදිරියේදී අපි කරන්න තියෙන වැඩ ටික සාර්ථක කරගන්නට ඒ ශක්තිය ප්‍රාර්ථනා කරමින් අපි මෙහෙයක් කරලා ඉන් අනතුරුව අපි මන්නාරම සිවිල් සංවිධානය එකතු කරලා මන්නාරම නගරයේදී අපි සාකච්ඡාවක් පැවැත්වුවා. ඔවුන් සමග අපි කතා කළා. ඔබ අපට උදව් කළා. ඉස්සරහටත් අපි ඔබ උදව් කළ යුතුයි මේ අයිතින් දිනා ගැනීම සඳහා කියන කාරණාව. ඒ සාකච්ඡාවෙන් දී ඒගොල්ලන් ඉදාම පැහැදිලිව සඳහන් කළා අප සමග ඔවුන් කටයුතු කරන බව. ඉතින් අපේ සහෝදරවරු පැහැදිලි කරයි මේ සාකච්ඡාව තුළදී අපි මතු කරගත්තු කාරණා. ඒ වගේම වසර පුරාවටම ගිය අවුරුද්දේ ජූලි 28 වෙනිදා ඉඳලා මේ වෙනකොට අපි ලබාගෙන තියෙන ජයග්‍රහණ මොනවද, ඒ වගේම අනාගතයේදී අපි මොන වගේ ක්‍රියාකාරකම්ද ගන්නට යන්නේ අපි ආයතන දිනාගැනීම සඳහා කියන කාරණාව පැහැදිලි කිරීමක් කරා. දැන් අපිට තියෙන්නේ අභියෝගත් එක්ක ඉදිරියට යන්න. මම හිතනවා අපි කරපු මේ පාගමනේදී අපි කරපු ඉල්ලීම් අතර විශාල අභියෝගයක් අපි එල්ල කරලා තිබුණා. ඒ අතරින් අපිට ඉල්ලීම් කීපයකින් ඉතාමත් වැදගත්ම ඉල්ලීම තමයි අපිව ඉන්දියානු දමිළ නෙවෙයිකින් පස්සේ අපිව ජාතික ජන කණ්ඩායමක් හැටියට මේ රටේ රාජ්‍ය පිළිගත යුතුයි මලේක තමිළර යන අනන්‍යතාවය අපිට ලබා දෙනවා. මම හිතනවා මේ පාගමනේදී අපි සනිටුවන් කරපු ඉල්ලීම් 11යි මාතලේ ප්‍රකාශනයේදී අපි වැඩි අවධානයක් යොමු කළ තිබුණේ පුරවැසියෝ හැටියට ප්‍රජාතන්ත්‍රවාදීව අපිව මේ රටේ අනන්‍යතාවයක් එක්ක අපිව පිළිගන්න කියන. මම හිතනවා ඒ පිළිගැනීම අපිට ලැබිලා තියෙනවා. මේක නිකන් අතින් පහින් ලැබිච්ච දෙයක් නෙවෙයි. මේක ඇවිල්ලා අපි සෑහෙන මහන්සියක් වෙලා විශාල වෑයමක් දරපු සිවිල් සමාජ එකමුතුවක් එක්ක කරපු ව්‍යායාමයක්. මේ ව්‍යායාමයේ තුළ අපේ දාඩිය ලේ වගේම කම්කරු ජනතාව ඔවුන්ගේ ලේ දාඩිය මේ ආර්ථිකය මේ හැම දෙයකම පූජා කරලා තමයි අපි මේ ලැබිලා තියෙන්නේ. ඉතින් ඒ නිසා මේක ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතියක්. අපි බලනවා එතනින් එහාට අපේ පරිවර්තනය කෙසේ වී යුතුද කියලා. එහෙමනම් මෙවර ජාතික අපේ සංගණයේදී අපවත් බාර අරන් තියෙනවා ඉන්දියානු දමිළ සමගම මලේර තමිළ යන අනන්‍යතාවය ඇතුළත් කරගෙන ජාතික සංගණයට එකතු වෙන. එහෙමනම් අපිට නැවතත් පුළුවන් වෙනවා 14% වගේ ප්‍රතිශතයකින් අපිට ගනුදෙනු කරන්න මේ රාජ්‍යයක් සමග. ඒක තමයි අපි බලාපොරොත්තු වෙච්ච ගමනේ එක ඉලක්කයක් සම්පූර්ණ කරන්න තියෙනවා. ඒ වගේම 2024-25 අපිට ඉතාමත් වැදගත් නැවතත් මේ රටේ සමාජ පරිවර්තනයක් සමග අවස්ථාවක් ලැබෙනවා. ප්‍රජාතන්ත්‍ර අයිතින් පාවිච්චි කරමින් අපි ඡන්දේ පාවිච්චි කරමින් මේ රටේ නැවතත් ව්‍යවස්ථාවකට ඇතුළු වෙන්න. ඒ ව්‍යවස්ථාව අපි ඉන්නන්නේ සම්පූර්ණයෙන්ම අලුත්ම ව්‍යවස්ථාවක් අපිට අවශ්‍යයි. ඒ අවශ්‍යතාවය තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ තිබෙන්නේ. එම නිසා මේ ජනපතිවරණය ඉතාමත් වැදගත්. මේ ජනාධිපතිවරයාගෙන් අපි ඉල්ලනවා නැවතත් අපිව ග්‍රාමීය ප්‍රජාවක් හැටියට ගමක් හැටියට අපි අනන්‍යතාවය ලබා දෙන්න, අඩුම තරමින් ධ්වජ සුවිසක් ලබා දෙන්න, අපටත් සුළු අපේ අපි ගත්තොත් ඒ කර්මාන්තයේදී සිටින කුඩා දේවතු හිමියන්සේ අපිවත් පිළිගන්න. අපි කම්කරුවෝ නෙවෙයි, අපි තේ නිෂ්පාදිකයෝ. නිෂ්පාදනය කරන ජනතාව කෙනෙක් පිළිගන්න. ඒක තමයි අපි 2024 மக்கள் எழுச்சி பயணமானது கடந்த வருடம் தலைமன்னார் முதல் மாத்தளை வரை இடம்பெற்றது. அந்த நடைப்பயணத்தில் 11 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு ஓரிரு கோரிக்கைகள் இன்று நிறைவு பெற்றிருந்து வெற்றி கண்டாலும் மலையகம் சார்ந்த பெண்கள் தொடர்பான பல விடயங்கள் முன்வைக்கப்பட இருக்கின்றன. அந்த மலையக பெண்களுக்கென சில உரிமைகள் இன்றும் கிடைக்கப்பெறவில்லை. காரணம், ஏனைய சமூகங்களோடு ஒப்பிடுகின்ற போது மலையக பெண்கள்
ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையை இன்று வாழ்ந்து வருகின்றார்கள். தோட்டங்களில் வேலை செய்கின்ற பெண்களை பொறுத்த மட்டில் அவர்கள் காலை முதல் மாலை வரை வேலை செய்தாலும் அவர்களுக்கான இந்த ஊதியம் மிக குறைந்த அளவில் வழங்கப்படுகின்றது. அவர்கள் இன்றும் தங்களுடைய வேலையை, ஒரு அடிமைத்தனமான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெண்களால் தான் இன்றும் அவர்கள்தான் இந்த தேயிலையை உற்பத்தி செய்வதற்கான அடிப்படை காரணிகளாக அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பறித்து வருகின்ற அந்த தேயிலையை அடிப்படையாக கொண்டு தேயிலை தயாரிக்கப்பட்டு உற்பத்தியாளர்களான அவர்கள் அந்த தேயிலையை நுகர்கின்றார்கள் என்பது மிக சந்தேகமான ஒன்று. காரணம், அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த தேயிலை கூட ஒரு தரமானதாக வழங்கப்படுவதில்லை. அதே நேரம் அத்தவசியமா அவருக்கு தேசியா குல காலையை கூட மலைகள் ஜனதாவோட அதிவிழா தீயனமே பீடனே நத்தம் மே பொங்கிரீம ஐதிவாசம் கடாசு கட கிரீம சம்பந்தவ அப்படி திகி திகடம ரஜய தெக்கசா மே பவர்த்திச்ச ஆண்டு தெக்க யோஜனாவலின் அரகலவலின் விவாகியம இல்லிம்பலின் தேசபாலன இதிரிபாத்திரின் தொழிலிங் அப்படி இது ஐதிவாசிகம் இல்லாசிக்கியா நமுத்தே ஐதிவாசிகம் யாம் துரக்கட இஷ்டகரண்ட உற்சாகரா கேள்வமக்கியான் நமுத் மே சிது வச்ச அப்பே ஐதிஹாசிக பாகமணியத்துடன் அப்போ இதாம சார்த்தக அந்தமின் ஜாயக்கான கீப்பேக் அப்படி லங்காக்கரை கண்டு போடுவாங்க. விசேஷம் கத்தோத்தையும் மலேகம் என ஜன அனன்யதாவை அப்போ தாவூர் குறைகளை தீவனம் மே மேத்த அவருத்தகத்துல எவாகியம மலேகம் ஜனதாவை லிப்பினை பிரிபந்தவ சுயசாதிகரணை தீந்து வைத்தாம வெதக தீந்துவாக்க வேலா தீவனமே எக் கத அவருத்தே எவாகியம இடம் ஐக்கிய எவாகியம் வெட்டுப்ப மேவனி காரணாவா பிரதான மாதிருக்காவுக்கு பவட்ட பத்து வேலா தீவனமே அது வச்ச காலையத்தில் விசேஷம் மே தவசகன் அப்படி கதா கிரமவிட்ட மே உத்துரே நத்தம் மே மன்னார் மே ஜனதா அப்பட லபாது மே சாயோகி விசேஷம் கத்தோத்தின் பிரதிபத்தி நோசன் கோமதாப்பி எக்கட கதவிட்டு கரண் கட்டோனே விசேஷம் கத்தோத்தின் இடாம் கட்டது பலேக ஜனதாவோட காம டெமக வரம ஐக்கியா நே அப்பை மன்னார் மே ஜனதாவோட தீன இடாம் புத்தி நிதியும் எடுத்துக்கின அரகலேக்கு மே ஜனதாவோட மினிஸ்டு ஏட்டியது விவிதா காரணிக்கு வீடாவின் ஜனவா ஜனதாவா கேட்டாகி எனிசா அப்படி சிங்கள முஸ்லீம் தெமல பேக மெவிதியத பேத வெண்ணத்துவ ஜனதா வேட்டிட்டு எக்குத்து வேடா மே ஐதிவாசியம் வினா கேணிமத்த உற்சாகரண்ட உனக்கு என்ன கேட்டாமே அப்படி எதிர்பார்க்கறே அப்படி சமாஜா கேட்டே நமுத் விசேஷம் மே தீயவரும் ஏவகேம மே சிவில் சமாஜ நாயக்கரும் அப்படி எக்கதையா கதை வந்து பாடமா புத்திலே கட்டிட்டு மட்டத்தேக்க வெதகத்துவ எக்காத்தமா மே ஐதிவாசியம் வினா கேணிமட்ட படா மே ஐதிவாசியம் அப்படி புக்தி விண்ணின்னாட்ட அவசியம் என்னக்கு அப்பே பேத்துமா எக்க அதாசா கிடைப்பார் எக்க இத்தாம் வெதகாத் கீழே மாங்கித்தான் புக்தி விதிமத்துல அதிவேன பாதக பீடா ஏ மர்தன வலட்ட அப்ப ஏவேலே கடவுட்டு கிரிம வெதகாத் நிசக்க ஏ ஐதிய தினாகன்னா தினாகன்னா கீழே சட்டாங்கரம் இன்னத்துவ ஏ புக்தி விதிமட்ட உற்சாக கிரிம வெதகாத் கீழே அந்த பாடமா கத மன்னாரமே அப்பிட்ட லபுனா கீன எக்க விசேஷம் மலையகம் ஜனத்தாவட்ட ஏ காரணா ஏம சமானக்கரன் டிக்க அப்பாசுய் விசேஷம் கத்தோத்தேம எவ்வா புக்தி விதினட்ட தமன் நகிட்ல இந்த பரி அவஸ்தாவட்ட தமை மலையகம் ஜனத்தாவின் நமுத் அப்பே அபிமான புறவேசி நெட்டியட்டு அதட்டாத் மேராட்டே ஆர்த்திகே ஒசவான்னட்டு சமாஜியாக லெச இதிரிபாத் வெமிங் அப்பே தாடிய சமய வேச வெமிங் கதைத்து கருமிங் இன் எனிசா அப்பி மே கரானே அரகலையா ஏ அரகலே துல ஆயுதன மே தியன்னே பிரதிபத்தி மே அரகலையா சமான ஐதிவாசிகம் லபாகேனிம சந்தாவு அரகலையா எனிசா மே இன்ன ராஜ்யத்தை அப்படி அபியோகியாக வேணே அப்பட ஐதிவாசிகம் நத்த நிதி சமானத்தன் லபா நொதன அவஸ்தாவகடாய் அப்படி ராஜ்யத்தை அபியோகியாக வேணும் எனிசா அப்படி கேனவா ராஜ்யத்தை மே ஆண்டோட கேனவா திகின் திகட்டம் அவரு தேசியாக போய் ஐதிவாசிகம் கடக்கரா மே அவரு தேசிய எக்கமே அண்ணே தவை திரியட்டா மே விதியட்டா அப்போ ஜனதாவை கொங்கரான்னட்ட பஹ அப்ப மினிஸ்ட்ரி அடியட்ட அப்பே ஐதிவாசிகம் புக்தி விதிந்த பட்டாங்கன்னா மே தெதாஸ் தெதிஸ் தேசிய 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 எக்குவன வசரிசிட்டு எனிசா ஏக்கட்டா அப்பி அப்படி சாயோகே தக்குவன்ன கீனே ஆயோஜனவனத்த யோஜனாவத்தமாக இல்லைன்னு இல்லைன்னு தியனே எவாகியமே அவசான கீழே எக்க காரணவத்தமாய் சேம பௌத்தரே கதா கருத்தேமே தேசபாலஜ்ஞான மலேக தேசபாலஜ்ஞான பணினி கத்தமாய் கரணே இகுள்ள தமாய் மே தத்துவ ஹேத்துவ கீழே கேன விசேஷம் ஏகுள்ளத்துக்கு ஹேத்துவாக வேண்டாது நமுத் ஏகுள்ள இத்தாம கேட்டு பிரிசத்தமாக இன்னே பார்லிமெண்ட்டுவே நமுத் பௌத்தரையாக இன்னே பௌத்தர தேசபாலஜ்ஞா எதோட பிரதிபத்தின் தீரண வலதி சாதகே வேண்டி பௌத்தரேக்கு கேமத்தம் எதோட மலேகம் ஜனதாவோட இடம் ஐக்கிய வேண்ட போலாம் அத்தியாபன ஐக்கிய வேண்ட போலாம் சௌக்கிய ஐக்கியா வேண்ட போலாம் விவிதாக்கார ஐதிவாசியம் லபாகேதும யோஜனா எதிர்பார்க்கிறாம பௌத்தரே தான் எங்கிட்ட இறங்கி வேணும் ஏன்னா அப்படி பௌத்தரே இல்லைன்ற கமதி
අපි මිනිස්සු නෙවෙයිද කියන එක. ඒ නිසා මේක තේරුම් අරගෙන ඔබ වගේ අපි මේ රටේ පුරවැසියෝ කියන කාරණාව තේරුම් අරගෙන අපට සහයෝගය දක්වන කියන එකයි මේ ඉල්ලා සිටින්නේ. අපි මේ රටේ අභිමාන පුරවැසියෙක් විදිහට ජීවත් වෙන්න කැමති මිසක මේ රටේ වෙන් වෙලා යන ඉතර පුරිතර පුරවැසියෝ කණ්ඩායමක් නෙවෙයි කියන එක ඉතාම ගැඹුරින් කියන්නට අවශ්‍යයි. සංගීත ලොවේ අමරණීය හඬ අමරසිරි පීරිස් යුග ගණනාවක් හදවත් ප්‍රේමයෙන් මුසපත් කළ විරාජිනිය නිරෝෂා විරාජිනි සංගීතේ නව්‍ය හැඩය අමිල දිල්හාන් සමග තම්බපන්නේ සංවර්ධන පදනම වෙතින් සාඩම්බරයෙන් ඉදිරිපත් කරන Golden Legends 2024 සංගීතවේදී අචන්ත රාජකරුණාගේ සංගීත මුසුව සමගින් අගෝස්තු 30 සිකුරාදා සවස 6:30ට හලාබත සුදසුන ශාලාවේදී ජීවිතේ එක් වරක් පමණක් පිදෙන තම්බපන්නේ රන් සම්මානය මේරියන්ස් සංගීත කණ්ඩායම් නායක නලින් පෙරේරා වෙත පිදෙන එම සුන්දර රාත්‍රී රස විඳින්නට ඔබත් එන්න. ප්‍රවේශ පත්‍ර වැඩි විස්තර සඳහා අමතන්න ගිහාන් 077 26 30 384 චන්දිමාල් 077 343 17 69 අනේ ලෙන්ගතු දෙයි කතරම්